broads in Atlanta. Just to go be in the family. Credit cards in the stomachs. Getting the licks in the drum. ஹலோ கேமர்ஸ், வெல்கம் டு அவர் ஃபஸ்ட் வீடியோ. இன்றைக்கி நம்ம மாண்டேஜ் கேம் ப்ளே பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள் கைஸ், ஒரு ஒன் டேப் வாங்குவான். ஏசி 18 ஒரு ஒன் டேப் வாங்குவான் பாருங்க கைஸ். அவன் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டான். பார்த்தீங்களா கைஸ், நம்மளை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன வீடியோ போடணும் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ், மறக்காமல் கீழே. இப்போ ஒரு ஒன் டேப் விழும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா கைஸ், ஒரு தரமாக ஒரு ஒன் டேப் விழுந்துச்சு அவனுக்கு. இப்படி ஒன் டேப் படிக்கிறேன் ஹேக்கிக்கும் போட்டு லாண்டன்னு நினச்சிடாதீங்க. இப்போ பாருங்கள் WAWமில் அவன் சுவிட்ச் வாங்குவான் பாருங்கள் கைஸ். பார்த்தீங்களா, இப்போ சுவிட்ச் வாங்கினா நம்ம பாண்டு கில் லெவலுக்குலாம் கிடையாது. நம்ம வெறும் அவர் பிசி பிளேயரு, நம்ம வெறும் மொபைல் பிளேயர் தான். மொபைலும் அவ்வளோ பெரிய மொபைல் கிடையாது. இப்போ பாருங்கள் கைஸ், ஒரு ஷாட் விழும். இப்போ டேமேஜ் கொடுத்துட்டான். இப்போ உடனே ஒரு வால் போட்டுருவான். வால் போட்டு இப்போ அலாக் போட்டு நிற்கும். என்னடா ஃபுட் ஸ்டெப்ஸ் கேட்குதுன்னு பார்த்தா இங்கே பாருங்க கைஸ், விஷவாயுலாம் தூக்கி போடுதான். வாங்க கைஸ், எங்கடா என்கிட்டே மெடிக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்க, ஏன்டா இப்படி பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்தோம், திடீர்னு வந்தான் பாருங்களேன். அவனுக்கு மண்டேலே பிடிச்சி அனுப்பிச்சு. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.